இந்த 1 மினிட் வீடியோவில் நம்ம எதை பற்றி பேசணும் பார்த்தீங்கன்னா தண்ணியோட ஒரு பெரிய ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ அதோட விலைவாசி வேறு லெவலில் இருக்குது. குடிக்கிற தண்ணிக்கு இல்லாமப்பா காசு வாங்குற அளவுக்கு நம்ம ஒரு சூழலை கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கான ரீசன் வந்து தண்ணி பற்றாக்குறை. இடத்துல மழைநீர் தண்ணி சேகரிப்பு திட்டம் பயன்பாட்டிலே இல்லை, அது ஒரு ரீசன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு தண்ணி இப்படி ஒரு விஷயம் இருந்தாலும் தண்ணிக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட்டு இல்லைங்கிறது நிசத்தமான உண்மை. அப்புறம் எப்படி வாட்டர் பாட்டிலில் இல்லை கேன்லாம் பார்த்து எக்ஸ்பைரி டேட் போட்டுருக்கான்னு கேட்டிங்கன்னா, எஸ், நீங்கள் ஒரு மினரல் வாட்டரோ இல்லை ஒரு பாட்டில் அடைச்சி வச்சு விற்கிற தண்ணிக்கு எக்ஸ்பைரி இருக்குது. நீங்கள் சாதாரணமாக யூஸ் பண்ணுற நடைமுறையில் இருக்க தண்ணிக்கு எக்ஸ்பைரி டேட்டே இல்லை, அதாவது காலாவதியான டேட்டே இல்லை. ஸோ இன்னும் கேட்டிங்கன்னா இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெட்ரோல் விலை பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லப்படுது ஒரு 50 ரூபாலேருந்து 60 ரூபாக்குள்ள தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு. ஸோ இதேமாதிரி தண்ணி ரேட்டையும் நம்மள டபுள் மடங்கு ஆக்கிற வேணாம்னு சொல்கிறதுக்கான தான் இந்த வீடியோ. ஸோ இதேமாரி இன்னொரு 1 மினிட் வீடியோவில் பார்க்குறேன். பை ஃப்ரம் சினோ. பை, சைனிங் ஆஃப்.